கிரே மியூட்டேஷன் காக்டெயில்ல எப்படி சிம்பிளா மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்றது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிரே மியூட்டேஷன்ல மேல் பேர்டுக்கு ஃபேஸ் மட்டும் எல்லோ கலர்ல இருக்கும். இதுவே நம்ம ஃபீமேல் பேர்டை பார்த்தோம் அப்படின்னா ஃபேஸ் வந்து கிரே கலர்ல இருக்கும். ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, மேல் பேர்ட்ல வந்து ஃபேஸ் எல்லோ கலர்ல இருந்து அந்த ஆரஞ்சு பேச்சஸ் வந்து ரொம்பவே அதிகமா கலர்ஃபுல்லா இருக்கும். ஃபீமேல் பேர்டுக்கு வந்து ஃபேஸும் கிரே கலர்ல இருக்கும், அந்த ஆரஞ்சு பேச்சஸ் வந்து ரொம்பவே டல்லா இருக்கும். தேர்ட் டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது காக்டெயிலோட அந்த வால் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து பேரலா லைன்ஸா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஃபீமேல் காக்டெயில். இல்லை இந்த மாதிரி இல்லாமல் ஃபுல்லாகவே கிரே கலர்லேயே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மேல் காக்டெயில். ஃபோர்த் டிப் என்னன்னு பார்த்தோம்னா, காக்டெயிலோட விங்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்க டாட் மார்க்கிங்கை வச்சு நம்ம மேல் ஃபீமேல் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் காக்டெயிலை சேஃபாக பிடிச்சிடுவீங்க அப்படின்னா அதை பத்திரமா பிடிச்சிட்டு ரெக்கையை விரிச்சு பாருங்க. ஸோ டாட் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஃபீமேல் காக்டெயில், டாட் இல்லை அப்படின்னா அது வந்து மேல் காக்டெயில்.